ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு தி மெக்கானிக் சேனல். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் ட்ரம் சுற்றும் போது சவுண்டு வருது, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிங்க. அது எதனால் வருதுன்னு இந்த வீடியோவில் காமிக்கிறேன், பாருங்கள். சரியா, முதல்ல பேக் சைடில் இந்த ஷீட்டை கேட்டிங்க. இந்த ட்ரம்முக்கு சைடில் வந்து இந்த ஃப்ரிங்கு ஒன்று வரும், அதனால தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இங்கே பாட்டத்தில் இருக்கிற இந்த ஷீட்டை முதல்ல எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த ஸ்ப்ரிங்கு ட்ரம் சஸ்பென்ஷன் வாங்க இது பேர், இதை தூக்கி விட்டுருங்க. மேலே இந்த ஷீட்டை வந்து கட்டிக்கணும். ட்ரம் தூங்குச்சு, இதை இந்த லாக்கில் வச்சு அவ்வளோதான். இந்த மாதிரி நாலுத்தையும் மாற்றினா சரியாயிடும். இந்த சவுண்டு எடுத்துடலாம். எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் அங்கே போங்க, சாய்க்கணும். சாய்ச்சி தெரியுதா? இங்கே வரியா? தெரியுதா? இங்கே வா. போதும்னு நினைக்கிறேன். இந்த ஷீட்டில் இப்படி விட்டுட்டு நிறுத்துங்க. சரி, இங்கே வர இது விட்ருங்க. நிற்க அனிமல் ரொம்ப தூரம் வைக்கிறேன். ரெண்டாவது ஸ்பின் வாஷ் பண்ணும்போது சவுண்டு வராது, ஸ்பின் ஆகும்போது தான் சவுண்டு வரும். அந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு இது நாலுத்தையும் மாற்றினாலே சரியாயிடும் உங்களுக்கு. இப்போ மூணாவது மாத்திரேன். இதை கீழே விட்டுட்டு ஒரு வாஷிங் மிஷினுக்கு ஒரு மாடலு. நீங்கள் ஒன்று கழட்டிட்டு சாம்பிள் எடுத்துன்னு போய் கடையில் வாங்கிக்கிங்க. அங்கே அடியில் வருது. இல்லை எதுவுமே வேணும். லாஸ்ட் இது மாட்டும் போது மட்டும் இந்த வாட்டர் சென்சரை வந்து பிடிக்குங்க. அதில் தான் அட்டாச் பண்ணி முறுக்கியிருக்கும். அவ்வளோதான், நாலுத்தையும் மாற்றியாச்சு. மறுபடியும் இந்த வாட்டர் லெவல் சென்சாரை இதில் முறுக்கி எடுத்து இதில் கனெக்ட் பண்ணி போட்டுருங்க. அவ்வளோதான். அப்படியே அசம்பிள் பண்ணி தூக்கு நாலுத்தையும் மாற்றிட்டு
அங்கங்கே ஸ்க்ரூ போட்டால் முடிஞ்சு போச்சு. அதில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.